இது ஒரு அமேசிங்கான ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா கம்ப்ளீட்டாக காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போனாங்க. இந்த காட்டுக்குள்ளே மொத்தம் நம்ம 7 கிலோமீட்டர் போவோம் மக்களே. அதனால ட்ராவலே பயங்கர ஜாலியாக போச்சு. இதுக்கப்புறம் ஒரு இடத்துல வண்டியை நமக்கு ஸ்டாப் பண்ணுவாங்க. அங்கேருந்து நம்ம நடந்து போகணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஒரு குட்டி ட்ரெக்கில் நடக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒரு 10-20 நிமிஷத்துலேயே நம்ம உளுப்புனி வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். இந்த ட்ரெக் யார் வேணால் நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய கல் இருக்கும். ஸோ வலிக்காமல் இருக்க ஷூஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இது ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் தான், இருந்தாலுமே இதில் நீங்கள் குளிக்கலாம் மக்களே. நாங்கள் சும்மா அங்கே கால்லாம் நினச்சிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற உளுப்புனி டனலுக்கு நடந்து போக ஆரம்பித்தோம். இந்த டனலோட மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா டேம்லேருந்து வர எக்ஸஸ் தண்ணியை இதுக்கு டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் இதுவுமே இப்போ பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஆகிடுச்சு. அப்படி எக்ஸஸ் வாட்டர் டைவர்ட் பண்ண போகிறாங்கன்னா முன்னாடியே வார்னிங்ஸ்லாம் கொடுத்துருவாங்க, யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் மற்ற நேரம்